ஓகே, நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகே, வெரி நைஸ். 4 ஸ்லோகம் எது பாகவதம் இதுதான். அகம் ஏவாஷமேவாக்ரே நானியதேத்ஸ தசத்பரம் பశ్చాத் அகம் யதே சக்ஷு யோ வசிஷ்யேன சோஸ்மி அகம். अहं एवासमेवाग्रे नान्यद्यत्र असत्परं पश्चादहं यच्च यावशिष्टदोषोऽस्म्यहम्. I am the source of everything என்றதா. அகம் ஏவாஷம் ஏவாக்ரே நானியத் எத்சத் அசத் பரம் பశ్చాத் அகம் எதே சக்ஷு யோ வசிஷேன சோஸ்மியாம். நான் வரத்துக்கு முன்னாடி நான் வரத்துக்கு அப்புறம் எல்லாமே நான் உண்டிதான் இருந்தேன். ரைட், அவர் உண்டிதான்ன்றது. ஓகே, அப்படி இல்லைன்னா அதெல்லாம் மாயா, அதுதான் வரும். நெக்ஸ்ட் ஸ்லோகா. ரிதே அர்த்தம் யத் பிரதீயேன சாஸ்மியஹம் தத் வித்யாத் ஆத்மனோ மாயா யதோ வாசோ யதோ தமஹ. प्रतीतं यत् प्रतीयत न प्रतीयत चात्मनि तद्विद्यात् आत्मनो मयं यदोपाशो यथा तमः. என்னுடைய நெக்லஸ், என்னுடைய பாத்ரூம் மாயா, என்னோட குழந்தை அதுவும் மாயா. ரிதே அர்த்தம் யத் பிரதியேன நா பிரதியேன சாத்மனி தத்வித்யாத், எந்த வித்யா ஆத்மனோ மாயம், அதாவது எல்லாமே மாயா. எதுனா யதா பாஷோ யதா தமஹ, அது என்னன்னா நான் இல்ல. ரிதே அர்த்தம் யத் பிரதியேன, நான் இல்லாத, நான் பிரதியேன சாத்மனி, நான் இல்லாத எதுவுமே என்னன்னா அது மாயாதான். நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு, இந்த பௌதிக உலகம் எல்லாம் நான் காஸ்மோஸ் எப்படி என்டர் பண்றேன் அப்படின்றத சொல்றாரு. அதாவது நம்ம இன்னொன்னு சொல்றேன், நான் எல்லாத்துலயும் இருக்கேன், எல்லாம் எனக்குள்ள இருக்கு அப்படின்னு. நம்ம 9.4 அண்ட் 9.10 அதான். யதா மகாந்தி பூதானி பூதேஷு சாஸ்வசேஷ்வனு பிரவிஷ்யானி அப்ரவிஷ்யானி ததா யதேஷு நதேஷ்வஹம். यथा यथा भूतानि कान्ति देशेषु भूतानि शृणु देशेषु तावशेषनु प्रविष्टानि तथा प्रविष्टानि तेषु न अप्रविष्टानि तदा तेषु तेषाम्. न तेषाम्. யதா மகாந்தி பூதானி பூதேஷு சாஸ்வதி, அதாவது எல்லாமே யதா மகாந்தி எதெல்லாம் கிரேட்டா இருக்கோ இந்த யூனிவர்சல் எலிமெண்ட்ஸ் பூதானி நம்ம எல்லாம் இருக்கிற இதுல, பூதேஷு சாஸ்வசேஷ்வனு என்ன ஆகுதுன்னா சேம் டைம் நான் உள்ள இருக்கேன், உள்ளேயும் இல்ல. ரைட், அதே பிரவிஷ்டானி அப்பிரவிஷ்டானி, நான் இருக்கேன் இல்ல. ரைட், ஐ எம் இன்சைட் எவ்ரி திங், ஐ எம் அவுட் சைட் எட் ஐ எம் நாட் கனெக்டட்ன்ற மாதிரி. எப்படின்னா சூரியன், சூரியன் எல்லார் வீட்லயும் இருக்கு, உள்ள இருக்கா இருக்கு, ஆனா ஆக்சுவலா உள்ள இருக்கா வீட்டுக்குள்ள இல்ல. ரைட், அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏதாவதேவ ஜிக்னாசும் தத்வ ஜிக்னாசு நாத்வனः அன்யவா பிரதிரேகாயாம் யத் சத் சர்வத்ர சர்வதா. एतावत्येव जिज्ञासां एतावदेव जिज्ञासां तत्त्वज्ञानसात्मनः तत्त्वजिज्ञासुमात्मनः अन्वयाय यद्यतिरेकं अन्वयामि यच्चा यच्चासि सर्वत्र सर्वस्य सर्वदा. सर्वदा. சோ இந்த உண்மை ஜிக்னாஷம் அப்படின்னா கிருஷ்ணரை பத்தி அடையணும், உண்மை ட்ரூத், அப்சல்யூட் ட்ரூத், தத்துவம்னா ட்ரூத். ரைட், ஜிக்னாஷும் இத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்னா அவர் தேடணும் எல்லா டைமும் ஸ்பேஸும். ரைட், எல்லா டைமும் அவர் என்ன பண்ணணும், டைரக்டா இன்டைரக்ட்லி எல்லா டைம் எல்லா ஸ்பேஸ்லயும் அததான் தேடணும். யாருன்னா கிருஷ்ணரை. ஏதாவதேவ ஜிக்னாஷும் தத்வ ஜிக்னாஷு நாத்வன அன்வயா பிரதிரேகாபியாம் யத் சத் சர்வத்ர சர்வதா. एतावत्येव जिज्ञासां तावदेव जिज्ञासां तत्त्वज्ञानसात्मनः तत्त्वजिज्ञासुमात्मनः अन्वयामि एकाभ्यं यद्यतिरेकाभ्यां यच्चासि सर्वदा. सर्वता. கிளியரா புரிஞ்சுச்சா? அகம் ஏவாசம் ஏவாகவே நானியது எச்சத் அசத் பரம் பశ్చాத் அகம் தேவ் சக்ஷு யோ வசிஷ்யேன சூஸ்மியம். அப்பனா எல்லாமே நான் பிஃபோர் கிரியேஷன் ஆஃப்டர் கிரியேஷன் எக்ஸிஸ்ட் ஆனது நான் ஒண்டிதான். ஓகே, அப்படி இல்லைன்னா இல்லாததெல்லாம் அது மாயா. ரிதே அர்த்தம் யத் பிரத்யேனா பிரத்யேத சாஸ்மனி தத் வித்யாத் ஆத்மனோ மாயா யதா பாஷோ யதா தமா, எல்லாமே மாயா அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே, அப்போ எப்படி நீ இருக்க, உள்ளேயும் வெளியிலும் இருக்க அப்படின்னு. யதா மகாந்தி பூதானி பூதேஷு சாஸ்வசேவம் பிரவிஷ்டானி அப்பிரவிஷ்டானி, இருப்பேன் இல்லாமலும் இருப்பேன். ரைட், ததா தேஷு ந தேஷ்வகம், அப்படி இருக்கேன்னு. சரி, ஓகே, அப்போ நான் என்ன பண்ணணும், வாட் இஸ் மை டியூட்டி டு டூ? ஆனா நீ எல்லா இடத்துலயும் எல்லா டைம்லயும் டைரக்ட்லி இன்டைரக்ட்லி என்னதான் தேடணும். ஏதாவதேவ ஜிக்னாஷு தத்த திக்னாஷு நாத்வன அன்வயா விரதிரேகாம் எச்சத் சர்வத்ர சர்வஹா. இந்த 4 தான் பாகவதம். இது ஒண்டி படிச்சா போறோம், ஆனா நம்மளுக்கு மூளை இல்ல. மூளை இல்லைன்னா அட்லீஸ்ட் என்ன மாதிரி ஆசாமிகளுக்கு மூளை இல்ல. அப்படி படிச்சாதான் கொஞ்சமாவது ஏறும். அதனாலதான் நிறைய விதத்துல நிறைய ஃபார்ம்ல ரீட்ரேட் பண்றாரு அப்படின்னு. சரியா? ஹரே கிருஷ்ணா வந்துட்டாங்களா இப்ப மாதாஜி?
மாதாஜி வந்துட்டாங்க வந்துட்டாங்க மாதாஜி. மாதாஜி ஓ சாரி மாதாஜி, ஹரே வந்துட்டாங்க. கிருஷ்ணா. யாராவது சொல்லுங்க வந்தாங்கண்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்து சொல்லியாச்சு. ஹரே கிருஷ்ணா. சிந்துபி ஏவச்ச பதிதானான் பாவேபோ நஷ்டமே பணம். பை தி வே இன்னைக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரோட நாலு. அவர் வந்து குரு ஆஃப் யாரு? நீங்க தான் சொல்ல போறீங்க, நான் சொல்ல போறது இல்ல. ஸ்ரீல பிரபாதா. பிரபுபாதர். தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. மேம் ஐ வில் மேக் மூவ் மேம். ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண பிரணாம் மாதாஜி. மாதாஜி. பஞ்சாங்க பிரணாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஆஃப் டே ஃபாஸ்டிங் மாதாஜி. ஆமா, இன்னைக்கு எல்லாருமே யாரெல்லாம் முடியறதோ வந்து ஃபாஸ்டிங். ஓகே, மெடிசன் சாப்பிட்றவங்க, ஸோ ஏஜ்டு பீப்புளுக்கு இது நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி செய்யுங்கோ. பட் யாரெல்லாம் வந்து உபவாசம் இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கிறவங்க, ஸோ இன்னைக்கு ஆஃப் டே உபவாசம் இருங்கோ. அண்ட் தென் ப்ரே ஃபார் த மர்சி ஆஃப் இந்த டிவோஷனல் சர்வீஸ் வந்து. ஏன்னா யுக்த வைராக்கியம் என்பது நாம கண்டிப்பா கத்துக்கணும் இல்லையா? நாம் எல்லாருமே பல்கு வைராக்கியம்ல தான் இருக்கோம். ஒரு சமயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், ஒரு சமயத்துல உடல் ஒத்துழைப்பு இல்லாம என்ன ஆகுதுனாக்கா நம்ம வீக் ஆயிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில கூட நம்மளால வந்து மனசை தளர்ந்து விடாத, எதையுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லையா? ஸோ எப்படி நம்மளால செய்ய முடியறதோ அதை வந்து மன நிறைவோடு எடுத்துட்டு செய்யறது இல்லையா? அதாவது ஈடுபாடு கொண்டு செய்யறது, நிறைவு கிடையாது, ஈடுபாடு கொண்டு செய்யறது இல்லையா? ஒருத்தருக்கு எழவே முடியலன்னா பொழுது அவங்களால என்ன முடியுமோ அந்த சேவையை கண்டிப்பா மனசளவுல செய்யணும் இல்லையா? மானசீக பூஜை. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுலயுமே நிஷ்டையா பண்ணணும் அப்படிங்கிற பிரார்த்தனை வந்து கண்டிப்பா நம்ம பக்தி சித்தாந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் அவர்கிட்ட கண்டிப்பா, கோஸ்வாமி கிட்ட கண்டிப்பா கேட்கணும் நம்ம இல்லையா? ஏன்னா அவர் ஒரு மாங்கனியை வந்து என்ன பண்ணாரு, அவருடைய தந்தையான பக்தி வினோத தாகூர் என்ன பண்ணாரு, மாங்கனி எடுத்துட்டு, அதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தப்போ இவர் என்ன பண்ணாருன்னா அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டாராம். ஸோ உடனே அவருடைய தந்தை சொன்னாராம், ஆஃபர் பண்ணாம நீ எப்படி சாப்பிட்ட அப்படின்னு ஒரு கொஷின். அதாவது இறைவனுக்கு நீ அர்ப்பணிக்காமலே நீ எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு கொஷின் வந்து தந்தை கேட்ட பிறகு தன் வாழ்நாளிலேயே அவர் வந்து எப்பொழுதுமே அந்த மாங்கனியவே சாப்பிடலையாம். ஏன்னா இஃப் டுக் இட் அஸ் அதாவது நாம ஒரு தவறு செய்துட்டோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டதுனால இனிமே வாழ்க்கையில நான் வந்து மாம்பழத்தையே சாப்பிட மாட்டேன்ற ஒரு வைராக்கியத்தை எடுத்துட்டு போனாராம். மாம்பழத்தை யாராவது சாப்பிடாம இருக்க முடியுமா இல்லையா? அப்படியே அந்த தூரமா பார்த்த உடனே நாக்குல வந்து எச்சில் ஊறும் இல்லையா, அந்த ஸ்மெல்லுக்கே. அப்படி இருந்தும் அவர் வந்து அதை சாப்பிடவே கூடாதுன்னு கடைசி வரைக்குமே சாப்பிடலையாம். ஸோ அப்படி ஒரு வைராக்கியம். யாருக்கெல்லாம் முடியறதோ அவங்க வந்து அட்லீஸ்ட் பிரசாதத்தை தவிர நம்ம வேற எதுவுமே சீகரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனசை வந்து நாம இந்த ஒரு பாஸ்ட் டைம்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும். பக்தி ஷீலா சரஸ்வதி தாகூரார். ஓகே, ஷீலா பக்தி சரஸ்வதி தாகூரார் அவங்களுடைய இந்த இன்னைக்கான நினைவு நாள் வந்து நாம 12 மணி வரைக்கும் 12 o'clock வரைக்குமே அனுஷ்டிச்சு உபவாசம். அதுக்கப்புறம் நீங்க பிரசாதத்தை ஸ்வீகரிங்கோ. யாருக்காவது பக்கத்துலயே கோயில் இருந்தா போயிட்டு அவரை நினைச்சு அங்க வந்து கண்டிப்பா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜா இருக்கும். ஸோ அங்கே கலந்துண்டு அவரை சேவிச்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஓகே, ஸோ யுக்த வைராக்கியம் என்பது நம்ம எப்பவுமே அப்படிப்பட்ட வைஷ்ணவா கிட்ட இருந்து தான் நம்ம வந்து கருணை பெறணும். தட் இஸ் கால்ட் அஸ் த ரெஸ்டிங் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த டஸ்ட் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த ஆச்சாரியாஸ். ஓகே, அதாவது எப்பவுமே சொல்றாங்க இல்லையா, அதாவது மகான்கள் மற்றும் வந்து பகவானுடைய பாதத்துல இருக்கக்கூடிய அந்த சிறு தூசியில போய் நம்ம வந்து தஞ்சம் அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? டைரக்டா அவங்களுடைய பாதங்கள்ல இருக்கக்கூடிய தூசியில போய் தஞ்சம் அடையறதா கிடையாது. அவங்க நமக்கு என்ன சொல்லி இருக்காங்களோ அதை வந்து நாம பரிபாலிக்கணும், அவ்வளவுதான். அதை செய்தாலே அவர்கள் எவ்வாறு நமக்கு வழிநடத்தி சென்று இருக்கிறார்களோ அவ்வாறே. இப்போ நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் அவருடைய இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், யுக்த வைராக்கியத்தை நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும். அண்ட் தென் நம்ம ஷீலா பிரபுபாதருக்கு வந்து சந்தித்த போது, அப்ப நம்ம பிரபுபாதர் வந்து காந்தியவாதி இயக்கத்துல இருந்தார் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஏன்னா அவ்வளோ ஃபுல் ஃபிளெட்ஜா வந்து அதுல ஈடுபட்டிருந்தார்.
ஸோ காதி அணிந்து ஸோ முதல்ல சந்திக்கும் பொழுது அப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொன்னாரா, நீ ஏன் இங்கிலீஷ் பேசுற, நீ வந்து ஃபாரின்ல போயிட்டு நீ வந்து அதாவது மேற்கத்திய நாடுகள்ல நீ வந்து பகவத்கீதை பாகவதம் எல்லாம் சொல்லலாம் இல்லை அப்படின்னும் பொழுது அப்போ பிரபுபாதர் சொன்னாரா, நீங்க அதாவது இந்தியா சுதந்திரம் அடையட்டும், அதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு இப்போ. ஸோ அது சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நாம அந்த வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு சொன்ன பொழுது இல்லையா, அதுக்கப்புறம் அதை பார்க்கலாம்னு சொன்ன பொழுது அதுக்கு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொன்னாராம். ஸோ ஒரு காலகட்டங்கள்ல வந்து முகமதியர்கள் வந்து ஆண்டார்கள், அவர்களுமே வந்து சென்று விட்டார்கள். இப்போ ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், அவங்களும் சென்று விடுவாங்க. நாளைக்கு வேறு ஒரு கண்ட்ரியும் வந்து இந்த இந்தியாவை வந்து தாக்கலாம், அந்த சமயத்துல அவங்களுக்கு அடிமையாகலாம் நம்ம. ஸோ இப்படிலாம் இது வந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனா அதை காட்டிலும் மிக எமர்ஜென்சியான ஒரு வேலை என்னன்னாக்கா, திஸ் இஸ் வெரி எமர்ஜென்சி. ஏன்னா இந்த தவறி விழுந்த ஆத்மாக்கள் வந்து கரை சேர்றதுக்கான வாய்ப்பை வந்து நாம் ஏற்படுத்தி கொடுக்கறது இல்லையா, எமர்ஜென்சி. இந்திரா காந்தி போட்ட எமர்ஜென்சி கிடையாது, இது வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு ஜீவனுக்குமே தேவையான ஒரு எமர்ஜென்சி பக்தி பாதை. அந்த விதையை நீ விதைக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து காந்தியவாதியா இருந்த நம்ம ஷீலா பிரபுபாதர் கிருஷ்ணவாதியா மாறினாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஓகே, ஸோ நாம இதனுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுட்டு நம்மளால முடிஞ்ச சில பேருக்கு வந்து இதை நாம எத்தனை பேர் முடியுமோ அத்தனை பேருக்கு வழிகாட்டுறது நம்முடைய கடமை. இப்ப ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நம்ம எத்தனை 59வது பேட்ச் நினைக்கிறேன். ஓகே, ஸோ 59th பேட்ச் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களால முடிஞ்ச யாருக்கெல்லாம் முடியறதோ அவங்களுக்கு வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து எல்லா இடத்துலயுமே போட்டுட்டு இருக்காங்க, போஸ்டரும் இருக்கு, அதுல ஒரு ஃபோன் நம்பரும் இருக்கு அந்த போஸ்டர்ல. அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு மெசேஜ் வச்சா கூட உங்களை வந்து அந்த குரூப்ல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. மகாலட்சுமி மாதாஜி தான் அந்த சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்களுடைய அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய எல்லா குரூப்ஸ்லயுமே அந்த போஸ்டர் இருக்கு இல்லையா, ஜனவரிக்கான போஸ்டர். அதுல வந்து 9 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் நம்ம தமிழுக்கு. ஸோ அதுல நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு வேணாலும் இதை நீங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னாக்கா அவங்க அதுல போயிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வச்சா கூட அவங்கள வந்து அந்த எந்த குரூப்ல ஆட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு விருப்பமான குரூப்ல. ஸோ நமக்கு தெரியும் 6 மணி இருக்கு, மத்தியானம் 3 மணி இருக்கு, 7 மணி இருக்கு, இரவு அடுத்து 9 மணி. ஓகே, 4 காலங்கள் இருக்கு. இந்த 4 காலத்துல எந்த காலத்துல அவங்களுக்கு ஓகே டைம் கன்வீனியன்ட்டோ அந்த காலத்தை வந்து நீங்க அவங்கள சுட்டி காட்டி அதுல அந்த குரூப்ல என்ன ஆட் பண்ணிடுங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பா ஆட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ சேவை என்பது மிக மிக முக்கியம். அதனால வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு வந்து இந்த பாதையில போங்கன்னு சொல்றதே வந்து மிகப்பெரிய சேவை. வழிகாட்டுதல் என்பதே மிகப்பெரிய சேவை இல்லையா, அந்த செயலை நாம் எல்லாருமே செய்யலாம். ஓகே, அதுக்காக நாம இன்னைக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் மகாராஜ்க்கு வந்து நாம வந்து அவருடைய பாதார விந்தங்களுக்கு நம்முடைய நமஸ்காரங்களை வந்து தெரிவிச்சுக்குவோம். ஓகே, ஸோ எல்லாருமே ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராமா ஹரே ஹரே ராமா ராமா ராம ராமா ராமா ஹரே ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ஹரே ஹரே. ஜெய ராதா குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. கோபி ஜன கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன
யசோதன நந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி வனச்சாரி யமுனதீராவனச்சாரி வனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 Hare கிருஷ்ண Krishna, ஹரே Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ண Krishna ஹரே Krishna, Hare ஹரே Hare, ஹரே ராம Hare Rama, ராம Hare Rama, ராம Rama ஹரே Rama, Hare Hare, ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, ஹரே Hare Rama, Hare Rama, ராம Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ Om பகவதே Namo Bhagavate வாசுதேவாய. Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ Bhagavate Vasudevaya. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ Narottamam. தேவீம் சரஸ்வதிம் வியாசம் Devim Saraswatim Vyasam. ததோ ஜயாம் உதீரயேத். ததோ ஜெயம் உதீரயே பிராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு Abhadreshu. நித்யம் பாகவத சேவையா நித்யம் Bhagavata Sevayam. பகவத்ய உத்தம ஸ்லோகே Uttama Sloke. பவதே நைஸ்திகி. பக்திர் Bhakti Bhavati Naistiki. பாகவதம் 13, 14 15 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு யார வாசிக்க சொல்லியிருந்தேன் நானு. ஹரே கிருஷ்ணா. ஈஷா விஷ்குஷ்டம் ஹி அவருண்மஹி அங்க துகம் துகம் மாதாஜி இது சொல்லல மாதாஜி. இன்னும் இப்பதான் பிரேயர் நீங்க சொல்றது
அஜ்ஞானத்து சொல்லலாம். இது முடிச்ச பிறகு நீங்க வாசிச்ச பிறகு சொல்லுங்க. சரி. ஆஸ்தாய தத்தத்ய அயுங்கதநாதஷ் சுஷ்டாந்தா இவ நீயமானாக. எஸ், யார் அன்னைக்கு வாசிக்க சொல்லியிருந்தேன் நானு? ஹரே கிருஷ்ணா. ஈஷாபிஸ்குஷ்டிதம் ஹி அவருண்மகேங்க துக்கம் சுகம் வா குணகர்ம சங்காத் ஆஸ்தாய தத் அயுக்த நாதாஷ் சஷ்ட தாந்த இவ நீயமானாக. ஈஷ சிருஷ்டம் பகவானால் படைக்கப்பட்டது அல்லது அளிக்கப்பட்டது. ஹி உறுதியாக, அவருண்மகே நாம் ஏற்றுக்கொண்டு, அங்க அன்பிற்குரிய பிரியவர்தனே, துக்கம் சுகம் வா அல்லது குணகர்ம குணம் மற்றும் கர்மம் சங்காத் தொடர்பினால் ஆஸ்தாய இருப்பதினால் தத்தத் அந்த நிலை அந்த உடல் அங்கத அவர் அளித்தார் நாத பரமபுருஷ பகவான் சுஷ்மதா விழிகளுடைய ஒருவனால் அந்தக கூடர்கள் இவ போன்ற நியமானா வழி நடத்தப்படுதல். மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அன்பார்ந்த பிரியவர்தனே, இயற்கையின் பல்வேறு குணங்களுடன் நமக்கு இருக்கும் தொடர்புக்கேற்ப நமக்கு குறிப்பிட்ட உடலையும் நாம் அடைவதற்கான இன்ப துன்பங்களையும் அளிக்கிறார். ஆகையினால் ஒருவன் தான் இருக்கும் நிலையில் அப்படியே இருந்து விழிகளுடைய ஒரு குருடனை வழிநடத்தி செல்வதை போல் முழுமுதற் கடவுளால் வழிநடத்தி செல்லப்பட வேண்டும். பொருளுரை. உலகியல் வழிமுறைகளினால் ஒருவன் தனது குறிப்பிட்ட உடலுக்கே உரியதான இன்ப துன்பங்களை விலக்கிவிட முடியாது. இங்கே 84 லட்சம் உடல் வடிவங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட அளவில் இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. இதனை நாம் மாற்ற முடியாது. முழுமுதற் கடவுளின் கட்டளைக்கேற்பவே இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். மேலும் அவரது எண்ணத்திற்கேற்பவே நாம் நமது உடல்களையும் பெற்றிருக்கிறோம். நம்ம முழுமுதற் கடவுளின் திட்டத்தினை நம்மால் விளக்க முடியாது. ஆகையினால் விழிகள் உடையவனால் குருடன் வழி நடத்தி செல்லப்படுவதைப் போல் நாம் முழுமுதற் கடவுளால் வழி நடத்தப்படுவதற்கு சம்மதித்தல் வேண்டும். இச்சூழ்நிலையிலும் நாம் பரமபுருஷ பகவானால் நமக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் அப்படியே இருந்து கொண்டு அவரது உபதேசங்களை பின்பற்றினோம் என்றால் நாம் நிறைவு பெறுவோம். வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை பின்பற்றுவதே ஆகும். இக்கட்டளைகளினாலேயே ஒருவனது சமயம் அல்லது சுதர்மமானது உருவாக்கப்படுகிறது. ஆகையினாலேயே பகவான் கிருஷ்ணர் சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ரேகம் சரணம் விரஜ என்று கூறுகிறார். அதாவது எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னை சரணடைந்து என்னை பின்பற்றுவாயாக. இதன் பொருள் பகவத்கீதை 18.66 முதல் முழுமுதற் கடவுளின் கட்டளையை பின்பற்றி சரணடையும் முறையானது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கும் இனத்திற்கும் மட்டுமே உரியதன்று. ஓர் அந்தணன் சரணடைவதைப் போல் ஒரு சத்திரியனும் வைசியனும் சூத்ரனும் கூட இறைவனிடம் சரணடையலாம். இஸ்லோகத்தில் மதந்தா இவ நீயமானா என்றாவது கண்களுடையவனை கூடன் பின்பற்றுவது போல் பகவானை ஒருவன் பின்பற்ற வேண்டும் என்பதாகும். வேதங்களிலும் பகவத்கீதையிலும் உள்ள உபதேசங்களை பின்பற்றுவதன் மூலம் நாம் கடவுளை பற்றினோம் என்றால் நமது வாழ்க்கை வெற்றி பெறும். அதனால்தான் பகவான் கூறுகிறார், மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்தியம் தே பிரதிஜானே பிரியோசிமே. எப்போதும் என்னை நினைவுகொள், வழிபடு,
நண்பனாகிய என்னை வழிபடுவாயேல் என்னை அடைவது திண்ணம் திண்ணம் அறிவாய். பகவத்கீதை 18.65. உபதேசமானது அந்தண, சத்திரிய, வைசிய, சூத்ரர் ஆகிய அனைவருக்கும் பொதுவானதாகும். ஒருவன் வாழ்க்கையில் எப்பிரிவைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் முழுமுதற் கடவுளை சரணடைந்து அவரது உபதேசங்களை பின்பற்றினால் அவனது வாழ்க்கை வெற்றி பெறும். இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் மூக்கணாங்கயிறு பூட்டைய காளை மாடுகள் என்னும் சான்று கூறப்பட்டிருக்கிறது. காளை மாடுகள் வண்டியை ஓட்டியை முற்றிலும் சரணடைந்திருக்கின்றன. அவன் நிற்கச் சொல்லும் இடத்தில் நின்று, தின்னச் சொல்லுவதை தின்று வாழ்கின்றன. அதுபோல முழுமுதற் கடவுளை முற்றிலும் அடைந்த பின் நாம் இன்பத்தினால் மகிழ்வதோ துக்கத்தினால் துன்புறுவதோ கூடாது. பகவானால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் நிலையில் நாம் மகிழ்ச்சியடைய வேண்டும். பக்தி தொண்டு பாதையை பின்பற்ற பகவான் நமக்கு அளிக்கும் இன்பங்களில் அதிருப்தியை அடைந்து இருத்தல் வேண்டும். ரஜோ மற்றும் தமோ குணமுடையவர்கள் பொதுவாக முழுமுதற் கடவுளின் திட்டத்தையோ அதனுடன் கூடிய 84 லட்சம் உடல் வடிவங்களை பற்றிய அறிந்து கொள்வது முடியாது. ஆனால் ஒருவன் பெரும் மனித வடிவமானது இத்திட்டத்தினை அறிந்து கொள்வதற்கும் பகவானின் உபதேசங்களை பின்பற்றி பக்தி தொண்டில் ஈடுபட்டு வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை ஈடுவதற்கும் அளிக்கப்பட்டிருக்கும் ஒரு சிறப்பு சலுகையாகும். இவ்வுலகம் முழுவதும் கூட ஜட இயற்கையின் குணங்களின், குறிப்பாக ரஜோ மற்றும் தமோ குணங்களின் பாதிப்புகளின் கீழ் செயல்படுகின்றது. ஆனால் பரமபுருஷ பகவானின் பெருமைகளை கேட்பதிலும் ஓதுவதிலும் ஈடுபட்டால் அவர்களது வாழ்க்கை வெற்றி பெறுவதோடு உயர்நிலையினை அடையும் அவர்களால் எய்த முடியும். அதனால்தான் பிருகன் நாரதீய புராணத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்யதா. கலியுகத்தில் ஆன்மீக நிறைவிற்கு பகவானின் புனித நாமம் ஒன்றே தவிர வேறு வழி ஏதுமே இல்லை. அனைவருக்கும் பகவானின் புனித நாமங்களை கேட்பதற்காக சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். அதன் மூலம் ஒருவன் வாழ்க்கையின் தனது உண்மை நிலையினை அறிந்து கொண்டு சத்துவ குணத்திற்கும் மேலான உன்னத நிலைக்கு உயர்வு பெற முடியும். இவ்வாறு அதாவது அவனது முன்னேற்றத்தினை பாதிக்கும் தடைகள் அனைத்தையும் அடித்து தூளாக்கட்டும். இதன் முடிவு என்னவென்றால், முழுமுதற் கடவுளால் நாம் எந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்தாலும் அதில் திருப்தியடைந்து நாம் நம்மை அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். பின்னரே நமது வாழ்க்கை வெற்றியடையும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ. நான் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி இந்த 16 ஸ்லோகம் வரைக்கும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆரப்தம் அஷன்னன அபிமான சூன்யஹ யதானுபூதம் பிரதியாத நித்ரஹ கிம்ப அன்யத் தேஹாய குணான் நவ்ருங்கதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முக்தோ பிதாவத் விப்ருயாத் ஸ்வதேஹம் ஆரப்தம் அஸ்னன அபிமான சூன்யஹ யதானுபூதம் பிரதியாத நித்ரஹ கிம் த்வ அன்ய தேஹாய குணான் நவ்ருங்கே. முக்தஹ விடுதலை பெற்ற ஒருவன், அபி கூட, தாவத் நீண்ட காலமாக, பிப்ருயத் காத்தல் வேண்டும், ஸ்வ தேகம் தனது உடலை உடலை ஆரப்தம் முன்வினை பயனால் பெற்றது,
ஆஷ்னன் ஏற்றுக்கொண்டு அபிமான சூன்ய பிழைப்பட்ட கருத்துக்களினால் யதா போன்று அனுபூதம் உணரப்பட்டது. இதுவோ பிரதியாத நித்திர உறக்கத்திலிருந்து விழுந்த ஒருவன் கிம் து ஆனால் அந்நிய தேகாய மற்றொரு பௌதிக உடலுக்காக குணான் பௌதிக குணங்கள் ந இல்லை ருங்கதே மகிழ்தல். மொழிபெயர்ப்பு: ஒருவன் விடுதலை பெற்றவனாக இருந்தாலும் அவன் தனது முன்வினை பயனுக்கேற்ப ஒரு உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியவராகிறான். ஆயினும் பிழைப்பட்ட கருத்துக்கள் ஏதுமின்றி நித்திரை. ஒரு நிமிஷம் நீங்க இப்ப அன்மியூட் பண்ணி வாசிங்க. அப்புறம் ஒருவன் விடுதலை பெற்றவனாக இருந்தாலும் அவன் தனது முன்வினை பயனுக்கேற்ப ஒரு உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியவனாகிறான். ஆயினும் பிழைப்பட்ட கருத்துக்கள் ஏதுமின்றி நித்திரை நீங்கி விழுந்தெழுந்தவன் நித்திரையில் தான் கண்ட கனவினை எண்ணி பார்ப்பது போல் தான் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் தனது முந்தைய கர்மத்தினால் ஏற்பட்டது என்று அவன் எண்ணுகிறான். இப்படி அவன் உறுதியாக இருந்து இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்பின் கீழ் மற்றொரு ஒரு உடலை பெறுவதற்காக ஒருபோதும் உழைக்க மாட்டான். பொருளுரை: விடுதலை பெற்ற ஆத்மாவிற்கும் கட்டுப்பட்ட ஆத்மாவிற்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்னவென்றால், கட்டுப்பட்ட ஆத்மா உடல் பற்றிய சிந்தனையோடு வாழ்கிறான். ஆனால் விடுதலை பெற்றவனோ தான் இவ்வுடல் அன்று இவ்வுடலிலிருந்து வேறான ஆத்மா என்பதை அறிந்தவனாக இருக்கிறான். பெரியவர்தான் ஒரு கட்டுப்பட்ட ஆத்மா என்பதை அறிந்தவனாய் இருக்கிறான். பெரியவர்தான் ஒரு கட்டுப்பட்ட ஆத்மா இயற்கை விதிகளின்படி செயல்பட பலவந்தப்படுத்தப்படலாம். ஆனால் தானோ ஆன்மீக முன்னேற்றத்திற்குண்டான தடயங்களையும் அதே வகையான தடைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணியிருக்க வேண்டும். இந்த ஐயத்திற்கு பதில் கூறும் முக்தான விடுதலை பெற்றவர்கள் கூட தங்களது முன்பினை பயனால் வந்த தற்போதைய உடலை புறக்கணிக்க முடியாது என்று பிரம்மதேவன் பிரியவர்தனிடம் கூறுகிறார். உறங்கும் போது ஒருவன் கனவில் உண்மைக்கு புறம்பான பற்பல காட்சிகளை காணலாம். ஆனால் உறக்கம் நீங்கி விழுந்தெழுந்த பின் அவன் தன் கனவினை புறத்தள்ளிவிட்டு உண்மை வாழ்வில் முன்னேறுவதற்காக பாடுபடுகிறான். அதுபோல் விடுதலை பெற்ற ஒருவன் தான் இவ்வுடல் அல்ல ஆத்மா என்று முற்றிலும் உணர்ந்தவன் அறியாமையினால் தான் செய்த முன்வினைகளை புறக்கணித்துவிட்டு பலம் ஏதும் தராத வண்ணம் தனது தற்கால செயல்களை அமைத்துக் கொள்கிறான். இதுவே பகவத்கீதையில் 3.9 யஜ்ஞார்த்த கர்மயோ லோகே யம் கர்ம பந்தன என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யஜ்ஞ முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக ஒருவன் தனது செயல்கள் செய்தான் என்றால் அவனது செயல்கள் பலன்களை உண்டு பண்ணாது. ஆனால் தங்களுக்காக செயல்படும் கர்மிகளோ தங்கள் செயல்களின் பலன்களில் கட்டுப்படுகின்றனர். ஆகையினால் விடுதலை பெற்ற ஒருவன் அறியாமையில் தான் செய்த கடந்த கால செயற்களை பற்றி நினைக்க கூடாது. அவன் பலன் தரும் செயல்களினால் தனக்கு மற்றொரு உடல் கிடைக்காத வண்ணம் செயல்பட வேண்டும். பகவத்கீதையில் மிக தெளிவாக பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாம்ச யோ வியப்சாரேண பக்தி யோகேன சேவதே ச குணான் சமீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பக்தி தொண்டில் முழு ஈடுபாடு உடையவன் எச்சூழ்நிலையிலும் கீழே விழுவதில்லை. அவன் உடனடியாக இயற்கையின் முக்குணங்களை கடந்து பிரம்ம நிலையை அடைகிறான். பகவத்கீதை 14.26. முற்பிறவிகளில் நாம் என்ன செய்திருந்த போதிலும் அவற்றை பற்றி கருதாது இப்பிறவியில் பகவானுக்குரிய மாசற்ற பக்தி தொண்டில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டோமா என்றால் நாம் எப்போதும் பிரம்ம பூத விடுதலை நிலையில் இருப்பதோடு பலன்களில் இருந்து விடுதலை பெற்று மற்றொரு பௌதிக உடலை ஏற்றுக்கொள்வதற்கான கட்டுப்பாடுகள் ஏதுமின்றி இருப்போம்.
வா தேகம் புனர்ஜன்ம நைனிமாம் ஏத்தி சோ கர்ஜுனா அர்ஜுனா. பகவத்கீதை 4.9. இவ்வழியே செயல்பட்டு தனது உடலை துறந்த பின்னர் அவன் மற்றொரு பௌதிக உடலை ஏற்றுக்கொள்வதில்லை. மாறாக அவன் வீடு வேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता नादकान्ता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातहं वन्दे परमानन्दमाधवं. श्रीकृष्ण चैतन्य ईश्वरं. हरे कृष्णा. भवाय नाशाय च कर्म कर्तुं शोकाय मोहाय ततभयाय सुखाय दुःखाय चेदेह யோகம் அவ்யக்ததிஷ்டம் ஜனதாங்க தத்தே. மொழிபெயர்ப்பு ஷீலா பிரபுபாதா பிரபுபாத் கி ஜெய். அன்பிற்குரிய பிரியாவர்தனே, முழுமுதற் கடவுளின் கட்டளையினால் உயிர்கள் அனைத்தும் பிறப்பு இறப்பு செயல் சோகம் மோகம் அச்சம் எதிர்கால ஆபத்துக்கள் மகிழ்ச்சி துக்கம் போன்றவற்றுக்கான பல்வேறு உடல்களை வந்து இருக்கின்றன இல்லையா. அதாவது இது எல்லா உயிர்களிலுமே உண்டு. நாம் எல்லாரும் பிறப்பும் எடுக்கிறோம், மரணமும் உண்டு, செயல்படுகின்றோம். நம்ம வாழ்க்கையில சோகமான விஷயங்களுமே உண்டு, மோகமாக இருக்கக்கூடிய விஷயங்களுமே உண்டு. நமக்கு மோகம் என்பது நம்மள வந்து பந்தப்படுத்தக்கூடியது இல்லையா. மோகம் என்ன பண்ணுவது என்னன்னாக்கா, நம்முடைய இச்சை வந்து என்ன பண்ணும், அதாவது ரொம்ப அடர்ந்த இச்சையாக மாறும்பொழுது அது மோகமாக மாறிவிடுகிறது. அச்சம், அதை அடைய முடியலன்னா அச்சம் வரும் இல்லையா. அதுக்கப்புறம் எதிர்கால ஆபத்துக்கள், நாம அறியாமையில் செய்யக்கூடிய செயல்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இல்லையா. அடுத்து மகிழ்ச்சியும் உண்டு இந்த இடத்துல. அப்படின்னா வெறுமனே துக்கம் இது மட்டும்தான் இருக்கா என்ன, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்களுமே நம்ம பிரபஞ்சத்துல நிகழ்கின்றது இல்லையா. துக்கம் போன்றவருக்காக பல்வேறு உடல்களை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த ஒரு உடல்லயே நாம் இத்தனையுமே அனுபவிக்கிறோம் மனிதனாக பிறந்த பிறகு இல்லையா. ஒவ்வொரு உயிர் பொருளும் உலக இன்பத்தை அனுபவிக்கவே இப்பரு உலகத்திற்கு வருகின்றான். இதுதான் உண்மை. நாம் எப்பொழுது இறைவனை மணர்ந்து இல்லையா, நாம் இறைவன் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எழும் பொழுது நாம் அந்த உலகத்திலிருந்து இந்த அக உலகத்திற்கு இல்லையா, இந்த இந்த எக்ஸ்டர்னல் வேர்ல்ட் புற உலகத்திற்கு நாம வருகின்றோம். ஆயினும் அவனது முன் செய்த வினைகளுக்கு ஏற்ப முதல் கடவுளின் கட்டளையின்படி இயற்கை அளிக்கும் ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிறது. கரெக்ட். நாம் அங்க என்ன செய்தோமோ இல்ல, ஒரு க்ஷணம் நாம இந்த பிரபஞ்சத்தை ஆளணும் என்ற எண்ணத்தினால் நாம செய்த அந்த செயல்கள் தான் இந்த இடத்துல மூலமாக இருக்கும். ஏன்னா ஸ்ரீபாதத்திலிருந்து இங்க வர்றது வந்து வெறுமனே தவறு இழைத்தால் மட்டும்தான் நம்ம வரும். இறைவனை மறந்தால் மட்டும்தான், ஒரு க்ஷணம் மறந்தாலும் இங்கே இங்கே தள்ளப்பட்டு விடுவோம் இல்லையா. சோ அப்படின்னா என்ன அர்த்தம், ஒவ்வொரு ஜீவனுக்குமே எப்பொழுதுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு, 24 மணி நேரமே இறைவனையே எண்ணக்கூடிய அந்த மனசு வந்து இருக்கணும். அப்படி இருந்தாதான் நாம பக்தியில வந்து நம்மளால பக்குவமா செயல்பட முடியும். மேலும் நாம் ஆற்றக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் இறைவனை சார்ந்து, அப்ப அது நமக்கு சுலபமாக ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதுவே வந்து நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பக்தி இல்லாமலோ இல்ல வந்து விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டு நாம் ஆற்றினோம் என்றால் அத்தகைய பலன்களையே நமக்கு விருப்பத்தை கொண்டு ஆற்றும் பொழுது நமக்கு மோகம் என்பது ஏற்படுகிறது இல்லையா. வெறுப்பு என்று செயல்படும் போது தவறுகள் வந்து நிறையவே நம்ம கொண்டு வரோம் இல்லையா. ஈவன் விருப்பமா இருந்தாலும் நம்முடைய சுயநலமா இருந்தா அதுலயுமே தவறுதான்
ஓகே. ஸோ இத்தனையுமே நம்ம கொண்டு வருவோம். ஆயினும் அவனது முன் செய்த வினைகளுக்கேற்ப ஒரு உடலை நாம பெறுகின்றோம் இல்லையா? எத்தனை விதமான உயிர்வாழிகள் இருக்காங்க சொல்லுங்க. அதாவது நீர்வாழ் முதல் வந்து நீர்வாழ் எத்தனை 9 லட்சம். மொத்தம் 84 லட்சத்துல எப்படி பிரிக்கிறோம் நம்ம? 9 லட்சம். அடுத்து வந்து 11 11 21 வந்து நம்ம இதுல 20 வந்து நம்ம மரம் செடி கொடிகள். அடுத்து 11 வந்து இந்த ஊர்வன இல்லையா? அது வந்து 11. இது எத்தனை ஆச்சு? 21 ஒரு 9 20 + 9 29 + 11 40 லட்சம் ஆயிடுச்சு இல்லையா? மிச்சம் 40 லட்சத்தை நம்ம பிரிக்கணும். நாம பிரிக்கிறதுல ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே. அதுல 10 லட்சம் வந்து பறக்கிறது இல்லையா? அதாவது பறவைகள். அடுத்து 30 லட்சம் வந்து விலங்குகள், 4 கால் பிராணிகள், விலங்குகள்னு பொதுவா எடுத்துக்கலாம். ஓகே. அதுக்கு அடுத்து 4 லட்சம் வந்து நம்ம இது மனிதர்கள். இதுல வந்து தேவர்கள் எல்லாருமே அடங்கும். ஓகே. ஸோ இப்படிதான் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எந்த மாதிரி உடலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது நாம முன் செய்த கர்மங்கள். ஒருத்தர் ரொம்ப அஜ்ஞானத்திலே செய்துட்டு இருந்தா அடுத்த ஜென்மம் கண்டிப்பா விலங்கு எண்ணத்துக்கு தள்ளப்பட்டு விடுவாங்க. ஸோ அதனால மனிதனாக பிறந்ததுனால எனக்கு அடுத்த ஜென்மம் இது நிறைய அஷூரன்ஸ் உண்டு. நம்ம இந்த பகவத்கீதை பாகவதம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி கிடைத்தற்கரிய பிறவி மனித பிறவி, ஒருத்தர் அந்த பிறவி அடைஞ்சாக்க மீண்டும் வந்து வேற எந்த பிறவியும் எடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய கதைகள் தான் நம்ம கேட்டிருப்போம். ஆனா அப்படி கிடையாது. லா ஆஃப் கர்மா அப்படி நம்மளை விடுறது கிடையாது இல்லையா? கர்மத்தினுடைய இந்த கோட்பாடு வந்து நம்மள வந்து ஹரே கிருஷ்ணா பிரபு என்ன சொல்லணும்? ஜானகிராமன் பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவையார்கள் சொல்லியிருக்காரு மாதாஜி இல்ல, அரிதறிது மானிரா பிறப்பதறிது, கரெக்ட். அது என்ன அறியுது கூன் குருடு இல்லாத இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க அந்தம்மா ஏற்கனவே. ஹரே கிருஷ்ணா. ஆனாலும் அதை நாம சரிவர உபயோகப்படுத்துகிறது கிடையாது இல்லையா? ஸோ நாம நம்முடைய சுயநலம் கொண்டு செய்யக்கூடிய செயல்கள்ல தான் நாம் இன்னும் ஈடுபட்டு இருக்கோம். இதுல ப்ராப்ளம் என்னன்னாக்கா, ஒரு வீட்டுல வந்து ஒருத்தர் சுயநலமற்ற செயல் செய்தாலுமே அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்கம் பிற நபர்களுக்கு இருக்கிறது இல்லை. அது ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட் மாதிரி ஆயிடுறது இல்லையா? அதனால நாம அதை வந்து டிஸ்கரேஜ்மெண்ட் மாதிரி எடுத்துக்க கூடாது. நாம சைலண்டா நம்முடைய பக்தி பாதையை வந்து எடுத்துட்டு போகும்பொழுது அவங்க அப்சர்வ் பண்ணி எவ்ரி ஒன் இஸ் வாட்சிங். ஓகே. எல்லாருமே நம்மளை வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. எஸ்பெஷலி நம்ம ஃபேமிலி தான் நம்மளை ஃபர்ஸ்ட் பார்க்கறதே. நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து எந்த மாதிரியான நிலைகள் வீட்டுல வந்து ஏற்படுத்தின்னு இருக்கு இல்லையா? பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வருதா? இதெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பா உண்டு. ஸோ நம்ம ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்கும்பொழுது அவங்களால வெளிப்படையா நம்மளோட அட்ஜஸ்ட் பண்ண முடியலனாலும் நமக்கு அந்த உபதிரவத்தை வந்து கொடுக்காம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை அவங்க தேடிக்கிறாங்க. இதை வந்து நான் ஸ்லோவா தான் நம்ம பார்க்க முடியும். எடுத்த உடனே எல்லாமே கிடைக்காது. ஓகே. ஸோ நாம் அதை வந்து டெடிக்கேட்டடா எடுத்துட்டு போகணும். ஸோ நம்மக்கிட்டயுமே சர்க்கிள் உண்டு. டெடிக்கேஷனா பண்ணாலுமே நிறைய விஷயங்களை நம்ம சர்க்கிள் பண்ணுவோம். ஆனாலும் இறைவனுடைய கருணையால நம்ம செய்யக்கூடிய சிறிய சிறிய சர்க்கிள்கள் கூட பகவான் வந்து இக்னோர் பண்ணி இல்லையா? அது ஒரு என்ன சொல்லுவாங்க, டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஓகே நம்முடைய நோக்கம் வந்து அவருடைய திருவடிகள் என்னும் பொழுது பகவான் அந்த கருணை புரிகிறார். இதெல்லாம் நீங்களும் அனுபவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு உங்க வீட்லயுமே அது நான் நிகழும்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்ப புஷ்பா மாதாஜி எடுத்துக்கோங்க. அவங்க வீட்லயுமே வந்து அவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. இப்போ பிள்ளைகள் அப்போசிஷன் கிடையாது ஆரம்பத்துல இருந்து. இருந்தாலுமே ஃபேவரபிள் எதுவுமே இல்லை. ஆனா இப்போ அவங்க தாய்க்கு வந்து தேவையானது எல்லாமே அவங்க வந்து செய்து கொடுக்குறாங்க. இதை நான் மாதாஜி நிறைய வாட்டி சொல்ல நான் கேட்டிருக்கேன் இல்லையா? நிறைய பேருக்குமே உண்டு இல்லையா? அந்த கருத்துக்கள் வந்து நம்ம செய்யறது ஆரம்ப கட்டத்துல இது என்னவோ இவங்க இப்படி பண்றாங்களேன்னு நினைப்பாங்க. ஆனா அதனால அவங்களுக்கு வீட்டுல வந்து ஒரு அமைதி இல்லையா? மேலும் வந்து ஒரு எந்த செயலுமே ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டு போறதுக்கான அந்த மார்க்கம் எல்லாமே வந்து இறைவனுடைய அருளால தான் அது கிடைக்கிறது. நாம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ்னாலன்னு நினைக்க கூடாது. ஓகே. ஸோ அந்த ஆஸ்டாரிட்டிஸுமே அவர் தான் நம்மளை செய்ய வைக்கிறார். அப்படி ஒரு அனைத்துமே அவருக்கு குறித்தானது. அவ்வளவுதான். அதுல நம்மளுடைய அக்கௌண்டபிலிட்டி எதுவுமே கிடையாது. இதை நம்ம மனசுல ஸ்ட்ராங்கா வச்சுட்டு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே எதிர்பார்க்காம அதுவே நமக்கு பக்குவத்தை கொடுத்துரும். இந்த பக்குவம் படுத்துறதுலதான் நமக்கு நிறைய சேலஞ்சஸா நம்ம வச்சுட்டு உட்காந்துருக்கோம் இல்லையா? ஏன்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால நாம் எப்ப வந்து அட்டாக் ஆகும்னு நமக்கு தெரியாது இல்லையா? பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமுக்தாத்மா
கர்த்தாகம் இது மன்னியதே படிக்கிறோம் இல்லையா? 3 புள்ளி. கர்த்தாகம் இது மன்னியதே, நான் தான் செய்கின்றேன் அப்படிங்கிற அந்த அகங்காரம் வந்து நமக்கு வந்து நிற்கும். எப்போ நான் செய்யக்கூடிய பக்தி கிரேட் அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன்னா, நான் செய்யக்கூடிய பக்தி தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்றதுனாலயோ இதெல்லாமே வந்து அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆகவே ஆகாது. ஓகே, சைலண்ட் கண்ட்ரிபியூஷன், சைலண்டா பண்ணிட்டே போனா அவங்களுமே அப்சர்வ் பண்ணுவாங்க, அவங்களுமே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, ஸோ பிரகிருதி அப்படின்றது இந்த ஜட இயற்கை 84 லட்சம் விதமான உடல்களை இருக்கிறவென்று நமக்கு தெரியாது இல்லையா? நம் மனிதர்களே 4 லட்சம் விதம்ல இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா? கிண்ணரர், கிம்புருடர், இந்த தேவர்கள்லயே பார்த்தீங்கன்னாக்கா 33 கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த அத்தனை நம்பர்ஸ் இருக்காங்க. ஆனா அதுல எத்தனை கேட்டகரிஸ் இருக்காங்கன்றதே நமக்கு தெரியாது இல்லையா? சிலது மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து மனிதர்கள்ல வந்து மெலேச்சர், இப்பெல்லாம் நம்ம பார்க்கும்போது யவனர்கள் மெலேச்சர்கள் தான் நிறைய இல்லையா? அதாவது ஆவித்யினால வந்து இருக்கக்கூடிய ஜனங்கள் தான் இப்போ வந்து நிறைய பேர் இல்லையா? ஸோ பல்வேறு வகையான உடல்கள் இருக்கின்ற நமக்கு தெரியாது. உண்மை யாதெனில் உடல்கள் அனைத்தும் உயிர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப உயிர்களுக்காக முழுமுதற் கடவுளால் அளிக்கப்படுகிறது. அழகான பதங்கள் இதெல்லாமே நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். நாம தான் நம்ம எதை விரும்புறோமோ அத்தகைய உடலை நாம பெறுகிறோம். தட்ஸ் இட். வாட் எவர் அவர் டிசைர்ஸ் ஆர் அக்கார்டிங்லி, நம்ம மனசுல இருக்கக்கூடிய கல்மஷமா இருந்தா அந்த கல்மஷத்துக்கு ஏற்ற உருவம் நமக்கு கிடைக்கிறது. நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடியது அந்த ஆன்மா வந்து சுத்தமான ஆத்மாவா இருந்தா விடுதலையும் கிடைக்கிறது. இல்ல கொஞ்சமா இருந்தா மீண்டும் ஒரு பக்தனாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? ஸோ நம்ம இங்கதான் நம்ம ஹிருதயத்துல இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே மூல காரணம். நம்ம என்ன ஓட்டங்கள் தான் மூல காரணம், நம்முடைய ஆசைகள் தான் மூல காரணம் அப்படிங்கிறத வந்து நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை நாம பக்குவப்படுத்தணும்னா ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே வந்து பக்குவம் ஆயிடும். ஓகே, உயிர் தத்தம் இச்சைக்கேற்ப செயல்படும் 100% இல்லையா? தத்தம் இச்சைக்கேற்ப செயல்படும் சுதந்திரத்தை அவர்களுக்கு அளிக்கிறார். பகவான் கொடுத்திருக்கார் அந்த சிறிய சுதந்திரத்தை. நாம் என்ன பண்றோம்? அதை தவறுதலா பயன்படுத்துறோம். அதே சமயம் அவர்கள் செயல்களின் பலனாக ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது இல்லையா? நாம செய்யக்கூடிய பலன்கள் மேல் பற்றுக்கொண்டா அது இன்னும் பெரிய பந்தத்தை ஏற்படுத்தும். அப்படி நாம பலன்கள் மேல் பற்றுக்கொள்ளாமலே நாம் செயல்பட்டோம் என்றாலும் நாம செய்த நற்காரியங்களுக்காக பகவான் அந்த அந்த யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் பகவான் ஏத்துக்கிறது கிடையாது. நமக்கு பாவ விமோச்சனம் தான் கொடுக்குறாரு. இது வரைக்கும் நம்ம அப்படிதான் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதனால பாவத்தையும் புண்ணியத்தையும் நம்ம அக்கௌண்ட்ல தான் வச்சிருப்பார். ஆனா அவருக்கே நம்ம சமர்ப்பிச்சாலும் கூட ஸோ அதற்கேற்ற பாவங்கள் இருந்தாலும் நம்மள வந்து அந்த இதுல இருந்து வெளியில கொண்டு வரதுக்கான மார்க்கத்தை கொடுப்பார். புண்ணியங்களுக்கான பலன்களை தான் அந்த சுக்குருதி தான் நமக்கு பகவான பக்தி தொண்டு செய்யறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுப்பார் ஆக்சுவலி இல்லையா? ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. சில ஆயுட்காலம் மிகவும் குறுகியதாகவும் இருக்கிறது. பிரம்மதேவன் தொடங்கி சிற்றெரும்பு வரை அனைவரின் இதயங்களிலுமே வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுளின் கட்டளைக்கேற்ப செயல்படுகின்றனர். பகவத்கீதையில 15.15 சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச இல்லையா? எல்லோரின் இதயங்களிலும் நான் இருக்கின்றேன் பகவான் சொல்றார் இல்லையா? என்னிடமிருந்தே நமக்கு பகவானிடமிருந்து என்ன வருது? நமக்கு ஞாபக சக்தியும் பகவான் தான் கொடுக்கிறார் இல்லையா? அடுத்து வந்து மறதியுமே அவர் தான். எதை மறக்க செய்யணுமோ அது மறக்க செய்துடுவார். அது நாம ஐயோ நான் மறந்து போயிட்டேனே அப்படின்னு நான் நினைப்போம்ல. உண்மையிலேயே அந்த மரணமும் மறதியுமே பகவான் இருந்தா நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஸோ நாம் எதை மறக்கணும்ன்றது பகவான் நினைக்கிறாரோ அது மறந்துடுவோம். எதை நினைவில் கொள்ளணுமோ அதை நாம அதாவது நம்முடைய ஈடுபாடு எப்படி போறதோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் பக்தியில இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மற்ற எல்லாத்தையுமே நான் மறந்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடை நாம் எடுக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா அதையுமே வந்து அது எந்த ரீசனுக்காக அதை மறக்கிறோன்றது மிக மிக முக்கியம். நம்ம கடமையிலிருந்து நம்ம நழுவுறதுக்காக மறக்கக்கூடாது. ஓகே, அது மிக தவறானது. அது தீயதான செயல்கள் அப்படிங்கிற தீய விளைவுகளை உண்டு பண்ணோம்னா அதை நாம கண்டிப்பா மறக்கணும் இல்லையா? இப்ப புலனுகர்ச்சி செயல்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டங் டேஸ்ட். இப்பதான் காலையில உங்களுக்கு சொன்னேன் மாம்பழம் இல்லையா? ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஐ திங்க் என்ன சொல்லப்படுது, நம்ம 16 மாலை அந்த 4 ரெகுலேஷன்ஸ் ஓகே இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி வெறுமனே பிரசாதத்தை மட்டும் சீகரிக்கிறவங்களுக்கு வந்து இந்த நாம
ருச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா சுலபத்துல கிடைக்குமா. ஓகே, அப்படின்னா நம்ம வெளியில போகும்பொழுது நமக்கு டெம்டேஷன் இருக்கும் இல்லையா. ஸோ கூடுமான வரைக்குமே இந்த தீட்சை பெற்றவங்களுக்கு டெம்டேஷன் வராது. வேற வழி இல்லாம சாப்பிட வேண்டிய காலகட்டங்கள் தான் நிறைய கிடைக்கும் இல்லையா. அதாவது ஃபேமிலியோட போகும்பொழுது நம்ம ஒருத்தர் மட்டும்தான் தீட்சை, வீட்டுல யாருமே தீட்சை கிடையாது. அங்க போயிட்டு நான் அவங்களோட நம்ம வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் தான். ஸோ நமக்கு வெங்காயம் இல்லாத ஒரு சாப்பாடு தான் சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன். பட்னியோடயும் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழல் எல்லாமே நிறையவே நடக்கும் இல்லையா. ஆனாலும் அதையுமே தவிர்க்கக்கூடிய ஒரு வைராகியத்தை வந்து கொண்டு வர்றது வந்து மிக உத்தமமான ஒன்று இல்லையா. சர்வைவலா இருந்தா கூட அதை நம்ம வந்து ஏதோ ஒரு நம்ம வீட்டுல இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதோ ஒன்று எரிச்சுண்டு ஒரு 4 சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வீட்டு வந்து சேர்ந்தோம்னா அந்த அளவுக்கு அந்த வைராகியம் என்பது இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனசு நம்ம மனசுல ஆசை வந்தது என்றால் பகவான் அதை வந்து செயல்படுத்துவார். இந்த ஒரு இதை வந்து நான் எப்போ உணர்ந்தேன்னாக்கா, இப்போ பீஷ்ம பஞ்சகம் நம்ம ரீசெண்டா கார்த்திகை திங்கள்ல வந்து பீஷ்ம பஞ்சகம் இல்லையா. அப்ப எல்லாரும் யாத்திரையில இருந்தோம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஸோ யாத்திரையில இருந்தப்போ பீஷ்ம பஞ்சகம் பண்ணுவேனான்றது எனக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு பண்ணணுன்ற ஒரே ஒரு ஆசை இருந்தது. ஸோ முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பண்றேன் அப்படிங்கிற ஒரு நினைவு கண்டிப்பா இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா இந்த வாட்டி 5 நாட்கள், அதுல 4 நாட்கள் வெளியில தான் இருக்க போறோம். இந்த வெளியிலயே அதையும் எப்படி சுத்தணும் இல்லையா. ஸோ அதாவது அமர்ந்து செல்வதற்கும் நமக்கு சக்தி இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இப்போ பகவான்கிட்ட ஒண்ணுதான் வேண்டிக்கிட்டேன். என்ன எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா இந்த பீஷ்ம பஞ்சகம் பண்ணணும் அப்படின்ற மன உந்துதல் மட்டும் இருக்கு. ஸோ எனக்கு ஆனா இந்த நான் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா பசி என்பது வரும். அப்போ 2 பாதாம் பருப்போ எதையோ ஒண்ணு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு டைம் பாஸ் பண்ணிடுவேன். ஆனா அதை வந்து அந்த பசியினுடைய இது அடங்கக்கூடிய அந்த நிலை வந்து இறைவன் மீது பாரத்தை போட்டப்போ அந்த எதுவுமே தெரியல. அந்த 4 நாட்கள் நிஜமாவே நான் எப்படி பீஷ்ம பஞ்சகம் பரிபாலிச்சேன்றதும் தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே உணவு பரிமாறக்கூடிய அந்த செயல்லையுமே நான் ஈடுபட்டுட்டு இருந்தேன் நான். ஸோ அப்படின்னா அந்த அத்தனையுமே வந்து இறைவனுடைய கண்ட்ரோல். ஸோ அதாவது நம்ம மனசு என்ன நினைக்கிறதோ அதை பகவான் செய்ய வைப்பார் அப்படிங்கிறது வந்து ஒரு நிமிஷமே நம்ம வந்து உணர முடியும். ஓகே, உடல் வலிமை பத்தாதா இல்லையா. நமக்கும் உடல் உபாதைகள் இருக்கு இல்லையா. எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தா எனக்கு கிட்டத்தட்ட 1 மாசம் 1.5 மாசம் ஆயிடும் அந்த நார்மல் ஆகிறதுக்கே. அந்த ட்ரிப்னுடைய எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அங்க பக்தர்கள் கூட்டத்துல இருக்கும்போது வலியே எதுவுமே தெரியாது. ஆனா வீட்டுக்கு வந்த பிறகுனே உடனே அது ஸ்டார்ட் ஆகும். இதுதான் பக்தர்களுடைய மகிமை. ஓகே, பக்தி எங்க இருக்கிறதோ பக்தர்கள் அங்க இருக்கிறார்கள். பக்தர்கள் கூட்டத்தோட இருக்கும் பொழுது நமக்கு நம்முடைய வலி வேதனை எதுவுமே தெரியாது. இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்க முடியும். ஸோ அதனால சாது சங்கம் என்பது மிக மிக முக்கியமானது. ஸோ அப்படி அந்த பீஷ்ம பஞ்சகத்தை முடிச்சு நெக்ஸ்ட் டே வந்து இங்க வந்து ஈவினிங் வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த சக்தியுமே கொடுத்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே துளசி மகாராணிக்கும் மகாவிஷ்ணுவுக்குமே திருமணம், கிருஷ்ணருக்குமே திருமணம் செய்து வைக்க அந்த இதுலயுமே பூஜையில போய் கலந்துட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு இந்த பீஷ்ம பஞ்சகத்தை வந்து அதாவது விரதத்தை வந்து முடிச்சேன் நான். ஸோ முடிச்சேன்னு சொல்றத பகவான் முடிக்க வச்சார், அவ்வளவுதான். ஸோ அப்படி நாம இங்க சொல்றோம் இல்லையா, மத்த ஸ்மிருதி ஞானம் நமக்கு சிறிய சுதந்திரம் கொடுத்திருக்காரு. அந்த சிறிய சுதந்திரத்துல நாம அவர்கிட்ட எப்படி நம்முடைய சமர்ப்பணத்தை வந்து செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, அந்த சமர்ப்பணம் என்பது நாம ஆற்றக்கூடிய செயல்களை அவருடைய அருளினால் எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த ஒரு மனசை எடுத்துட்டு போகணும். உண்மையிலே நாம செயலாற்றுறது கிடையாது, நம்மள செயல்பட வைக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி பக்தியினுடைய பாவமே வந்து மாற்றம் அடைவதற்கான பிராப்தத்தை பகவான் கொடுக்கிறார். உங்க எல்லாருக்குமே இது கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பட் ஒரு அடுத்தவங்களுக்காக இதை வந்து உணர்த்தணுன்றதுக்காக தான் இந்த உதாரணத்தை வந்து எடுத்துரைச்சேன் நான் இங்க. ஸோ எல்லாருடைய பக்தியுமே, ஏன்னா லாஸ்ட் இயரும் பீஷ்ம பஞ்சகம் இருந்தேனா, ஆனா அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது அப்படிங்கிறது வந்து இந்த வாட்டி பகவான் செய்ய வச்சதுல இருந்து கண்டிப்பா பகவான் வந்து ஒவ்வொரு அணுலையுமே இருக்கார். நம்மள வந்து நம்ம மனசுலயும் இருக்கார். நம்மளை செயல்படுத்த வைக்கிறதும் அவர் தான், நம்மளை எழுச்சியுற செய்யறதும் அவர் தான் இல்லையா. ஸோ நம்முடைய எண்ண ஓட்டங்கள் தூய்மையானதாக வேண்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்மளை நல் மார்க்கத்துல எழுச்சி விடுறதுக்கு அவருடைய அருள் கிடைக்கும். அதே நம்முடைய எண்ண ஓட்டங்கள் வந்து கலங்கமாக இருந்தால் அப்படிப்பட்ட செயல்பாடுகளை வந்து நாம
செய்ய முடியும். ஸோ நம்முடைய எண்ணங்களை நாம தூய்மைப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம். அதனால நாம ஜபத்தை வந்து பகவானுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு நாம சொல்லி அந்த நாம ருச்சியை எடுத்துட்டு வரணும் நம்ம, இல்லையா? ஸோ நாம ஜபங்கள்ல தான் எல்லாமே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். பியூரிஃபிகேஷன் அதுல தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுறதே. அந்த நாமத்தை நாம சொல்ல நம்ம செவி கேட்கணும். நிறைய கத்தி கத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, 10 பேர் கேட்கிற மாதிரி நம்ம காதுக்கு கேட்கிற அளவுக்கு சொன்னா போதும். ஓகே, கண்ணை மூடிட்டு நம்ம உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நாம ஜபம் மனசுலயே சொன்னோம்னா கண்டிப்பா தூங்குவோம். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது. அதனாலதான் லிப் மூவ்மெண்ட் வச்சு அடுத்து நம்ம சப்தத்தை வந்து சொல்ல சொல்ல நமக்கு அந்த தூக்கம் கூட நமக்கு வராது, இல்லையா? நம்ம உடல் நம்ம தூங்கணும்னு நினைக்க மாட்டோம், ஆனா உடல் அயர்வு என்பது நம்மளையும் தாண்டி நிகழக்கூடிய ஒன்று, இல்லையா? அதனால அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா இப்படி ஒரு பழக்கத்தை நாம ஏற்படுத்திக்கணும். ஓகே, எங்கே நாம ஜபங்கள் வந்து தூய்மையாக சொல்லப்படுகிறதோ அங்கே பகவான் வந்து அவங்களுக்கு இந்த எல்லாருக்குமே இந்த உணர்வு செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே நமக்கு வாய்ப்பை கொடுக்கிறார் உணர்வதற்கு, இல்லையா? அப்போ நம்ம கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனக மாதே கர்மபல ஹேதுபிர் மாதோ சங்கோஸ்துவ கர்மணி, இல்லையா? உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, இல்லையா? அதனுடைய பலன்களை விளைவது என்பது நமக்கானதே கிடையாது. ஓகே, என்ன பலன் பகவான் கொடுக்க போறாரோ அதை நாம் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும் தான் நாம வளர்த்துக்கணும். ஓகே, எல்லோரின் இதயங்களிலுமே நான் இருக்கின்றேன். ஸோ எப்படி நாம இதுல செய்ய வைக்கிறாரு, இல்லையா? ஒன்னொண்ணுமே அப்ப கண்டிப்பா பகவான் இல்லைன்னா நம்ம இந்த செயல்படுத்த மாட்டோம். ஸோ மனசு பக்குவம் அடையிறது கூட அவருடைய கருணை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மர்சி ஆஃப் த லார்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் தென் மர்சி ஆஃப் த வைஷ்ணவா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வைஷ்ணவா மர்சி, அதுக்கு அடுத்து பகவானுடைய மர்சி, இல்லையா? இறைவனுடைய கிருபை மற்றும் வைஷ்ணவர்களுடைய கிருபை, இது 2 இருந்தாலே நம்ம பக்தியில வந்து முன்னேற்ற பாதை எடுத்து செல்ல முடியும். அதற்கு நமக்கு என்ன இருக்கணும், அவர்களிடத்துல சமர்ப்பணம் இருக்கணும். அதனால் முழுமுதற் கடவுள் சில உயிர்களுக்கு ஒரு கட்டளையும் வேறு சில உயிர்களுக்கு வேறொரு கட்டளையும் இடுகிறார் என்று என்பது உண்மை என்று. அது எல்லாமே நாம செய்யக்கூடியதுதான். பகவான் ஒருத்தருக்கு ஒன்னொன்னு கொடுக்குறாருன்ட்டு கிடையாது. நாம் எதை விரும்புகின்றோமோ அதை அடைய பெறுகின்றோம், அவ்வளவுதான். அதனால இதை வந்து நாம பகவான்கிட்ட வந்து எனக்கு ஏன் இதை கொடுத்தேன், ஏன் அவங்களுக்கு அது கொடுத்தேன் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஒருவேளை பக்தர்கள் டோட்டலி சரண்டர் ஆயிருக்கக்கூடிய ஒரு பக்தருக்கு வந்து அவர் என்ன விரும்பினார் என்பதை விட அவர் விரும்ப மாட்டார். கண்டிப்பா ஒரு தூய பக்தர் வந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். ஆனா பக்குவம் அடையக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய பக்தருக்கு ஏதாவது ஒரு சமயத்துல அவர் வேண்டியனது இருந்தா அது உண்மையிலே இந்த உலக நன்மைக்கானதாக இருந்தா பகவான் கொடுப்பார். தன்னுடைய சுயநலமா இருந்தா கண்டிப்பா கொடுக்க மாட்டார். ஏன்னா அது அவனை பந்தப்படுத்தும். அப்படிப்பட்ட பந்தப்படுத்தக்கூடிய சிக்கல்ல வந்து நம்மள பகவான் மாட்டி விட மாட்டார். ஆல்ரெடி இவ்வளவு தூரம் வந்தாச்சு. அதாவது ஒரு கிணற்றிலிருந்து நம்ம தவறி விழுந்துட்டா கூட அந்த கயிறை பிடிச்சிட்டு மேல 80% வந்த பிறகு நம்ம கயிறை விட்டுற மாட்டார் பகவான். ஓகே, அப்படின்னா நம்ம கயிறை விடக்கூடிய அத்தகைய எண்ண ஓட்டங்கள்ல அதுக்கு சமமான எண்ண ஓட்டங்கள் இருந்தா அப்ப நமக்கு அடிபடும்ன்றதுனால பகவான் விட மாட்டார். ஸோ அதனால சின்னதா ஒரு சிறிய சறுக்கல் கொடுத்தாலும் மீண்டும் வந்து மேல புல் பண்ணி இழுக்கக்கூடிய அந்த இதுக்கும் வாய்ப்பை கொடுப்பார். அதனால ஏன்னா நம்ம விரும்பினதை ஒரு முறை அவர் கொடுத்தே ஆகணும். ஆனாலும் அதுல இருந்து மேலும் வந்து ரட்சிப்பார். சில சமயத்துல ஃபுல் கட் ஆஃப். ஓகே, ஏன்னா நம்ம மீண்டும் தவறி ஃபுல்லா விழுந்துட்டோம்னா எழுந்து வர்றதுக்கு வந்து கஷ்டமாயிடும், இல்லையா? அதுக்காக பகவான் வந்து அனுகிரகிக்க மாட்டார். எது நமக்கு நல்லதோ அது மட்டும்தான் அனுகிரகிப்பார். ஆனா இதை வந்து பக்தர்களால புரிஞ்சுக்க முடியும். ஓ, எனக்கு அது இதுதான் நன்மையான வழி என்று பகவானுடைய இது, இல்லையா? கிருபை. அதனால நம்ம அதை அப்படியே ஏத்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொடுப்பாங்க. அதே பக்தரற்றவங்களுக்கு பாருங்க, போய் பகவான்கிட்ட வேண்டுவாங்க. ஆனா அங்க வந்து அவங்கள அதை கிடைச்ச அவங்களுக்குமே கொடுப்பார் பகவான். ஆனா அதுல வந்து எழக்கூடிய அந்த விளைவுகள் வந்து அவங்களே தான் அனுபவிக்கணும், இல்லையா? கேட்டது யாரு? நாம தான். அதனால அனுபவிக்க வேண்டியவங்களே நாம தான். ஓகே, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டளை கிடையாது. காமனான ஒரு கட்டளை என்னன்னா, நீ எதை விரும்புகிறாயோ அதை அடைவாய், அவ்வளவுதான். அந்த ஒரு காமன் கட்டளை பகவான் கொடுத்திருக்காரு. அது பக்தர்களா இருக்கட்டும், பக்தரற்றவர்களா இருக்கட்டும். ஆனா பக்தர்கள் இடத்துல கொஞ்சம் வாஞ்சையா வந்து அவங்கள வந்து நிறையவே கவனிச்சுப்பாரு. ஏன்னா அவர்கள் இறைவனையே நம்பி தாழ் பணிந்திருப்பதால. அதுதான் ரீசன், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஓகே, உண்மையில் என்னவெனில் ஒவ்வொரு உயிர் பொருளுக்கும் சில குறிப்பிட்ட ஆசைகள் இருக்கின்றன. அவற்றை நிறைவேற்றுவதற்குரிய சந்தர்ப்பத்தினை பரமபுருஷ பகவான் அவர்களுக்கு அளிக்கின்றார். ஆகையினால்
முழு முதற் கடவுளை சரணடைந்து அவர் விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதே சிறந்த வழியாகும். இவ்வாறு செயல்படுபவன் வீடு பேர். பத்தியா செயல் என்ன ஆக்ஷன் இல்லையா? அபிதயா என்னன்னு சொல்லியிருக்காங்க, பிரயோஜனம் என்னன்னு அடுத்த வரியில வந்தாச்சு. நம்ம எப்படி என்ன செயல்படணும்ன்றதுமே கிளியரா சொல்லாச்சு. பகவான் திருவடிகளை சரணாகதி அடைந்து நம்ம கடமைகளை ஆற்றுவது இல்லையா? அப்படின்னா பலனை எதிர்பார்த்தாம். அதனால என்ன கிடைக்கும்? மினிமமா இருக்கக்கூடிய அந்த பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். எத் வாஷி தந்த்யாம குண கர்ம தாமபி சுதுஸ்திரைர்வத்ஸ வயம் சுயோஜிதாக சர்வே லஹாமோ பலிம் ஈஸ்வராய ரோதானசூவதலீபதே சதுஷ்பதஹ. அன்பிற்குரிய மைந்தனே, இப்ப பிரியாவர்தனை பார்த்து பிரம்மர் சொல்றார், நாம் அனைவரும் நமது குணம் மற்றும் செயல்கள் குணகர்மத்திற்கேற்ப செயலுக்கேற்ப அப்படின்னா கர்ம விளைவுகளுக்கேற்ப வேத கட்டளைகளின்படி வர்ணாசிரம பிரிவுகளினால் கட்டுப்படுத்தப்படுகின்றோம். ஸோ எது வரைக்கும் நாம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறோமோ நாம் இந்த 3 குணங்களோட கட்டுப்பட்டவர்கள் தான். இப்பிரிவுகளை தவிர்க்க இயலாது. நம்ம இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நம்மளால அதுல இருந்து வெளியில வர முடியாது. அப்படின்னா வெளியில வர முடியாதுல, அதுல இருந்து நாம எஸ்கேப் ஆக முடியாது. அதுல நாம கண்டிப்பா பாஸ் பண்ணி தான் ஆகணும். we have to pass through இல்லையா? எப்படி ஒரு தாய் அதாவது குழந்தைய வயிற்றுல சுமக்கிறா இல்லையா? 3 திங்கள் 4 திங்கள் 5 திங்கள் 6 திங்கள் 7 திங்கள் ஆன பிறகு பாரத்தை சுமக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு சலம் கூட அந்த பாரத்தை இறக்கி வைக்க முடியாது. அதை கடந்து 9 திங்கள் குழந்தை நார்மலா பிறக்கிறதோ இல்ல சிசரினா பிறக்கிறதோ அது வேற இல்லையா? ஸோ ஆனா கண்டிப்பா அதை அந்த 7 8 9 திங்கள் பாரத்தை அவங்க சுமந்துதான் ஆகணும். அதை ஒண்ணுமே அதை தவிர்க்க முடியாது. அது போலதான் இதுவுமே. ஏனெனில் இவை விஞ்ஞான ரீதியாக ஏற்படுத்தப்பட்டவையாகும். ஆகையினால் அதாவது முக்கணாங்கயிற்றினுள் பூட்டிய காளை மாடுகள் எவ்வாறு அவற்றை ஓட்டுபவனின் விருப்பத்திற்கேற்ப செல்கின்றனவோ அது போல நாம் இவ்வர்ணாசிரம தர்மங்களில் உள்ள கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். இது நம்முடைய கடமை இல்லையா? இப்போ ஒரு ஏர் விழறதுக்காக அந்த காளை மாடுகளை கட்டியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதனுடைய கயிறை யாரு அந்த விவசாயி பிடிச்சிட்டு நிலத்தை விட ஆரம்பிப்பான். ஸோ அந்த கயிறு இழுக்கக்கூடிய அந்த பதம் இல்லையா, எந்த மாதிரி இழுத்துக்கணும், எந்த பக்கத்துல இருந்து இழுக்கணும், இதெல்லாமே டிசைட் பண்றது யாரு? அந்த விவசாயி. அது போல நாம கூட பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கோம். பகவான் நம்மளை எந்த பக்கம் இழுப்பாருன்னு தெரியாது. எப்ப வேணாலும் அவரிடத்துல நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்கின்றோமோ அதற்கேற்றவாறு அந்த டைரக்ஷனுமே வரும் இல்லையா? ஸோ அதனால ஓட்டுபவர் யாரு இந்த இடத்துல? பகவான். அதனால அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறு தான் நாம செயல்பட முடியும். நமக்கு விருப்பம் வரும், ஆனா அந்த விருப்பத்தையுமே நம்ம ரொம்ப அடர்ந்த நிலையில நம்ம எடுத்துட்டு போனோம்னா அதனுடைய விளைவுகளையுமே நாம சந்திக்க வேண்டிய காலகட்டத்திற்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால நாம எதை விரும்பவும் எதையுமே இதை விரும்பணும் அதை விரும்பணும்ன்றது இல்லாம எது நன்மைக்கானது என்பதை மனசுல எண்ணிக்கொண்டு பகவானுடைய பாதங்களை சமர்ப்பிச்சு எந்த வழியில போனா பகவானே இந்த பிரபஞ்சத்துல நன்மை பயக்கக்கூடிய செயல்களாக மாற்ற முடியும், மேலும் பந்தப்படாம இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு போகணும்னா அனைத்தும் அவருடைய திருவடிகளை நாம சமர்ப்பித்தணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நாம கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறோம். ஓகே, இஸ்லோகத்தில் உள்ள தந்தியாம் குண கர்ம தாமபிகி என்னும் வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டுகிறது. நாம் அனைவரும் குணங்களின் அல்லது இயற்கை குணங்களின் தொடர்புகளுக்கேற்ற உடல்களை பெறுகிறோம் இல்லையா? நாம மரணிக்கும் பொழுது சத்துவகுணம் இருந்தா சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய ஒரு உடல் கிடைக்கும், ரஜோகுணம் இருந்தா ரஜோகுணத்துக்கு ஏற்ற உடல் கிடைக்கும், தாமச குணம்னா தாமச குணத்துக்கு ஏற்றவாறு உடலை பெறுகிறோம். பகவத்கீதையில் குறிப்பிட்டிருக்கின்றபடி சமுதாய அமைப்பின் 4 பிரிவுகளான அந்தன, சத்திரிய, வைஷ்யன், சூத்ரா இல்லையா போன்றவை நமது குணம் மற்றும் செயல்களுக்கேற்ப ஏற்பட்டவையாகும். இவ்வாறுதான் சாதுர்வரேண்யம் கூட இல்லையா, அந்த ஸ்லோகம் 4th சாப்டர் பகவத்கீதையில அதெல்லாம் சொல்றது பகவானால் படைக்கப்பட்டது இந்த சாதுர்வரேண்யம். ஸோ அதை நம்ம அவ்வாறுதான் நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், இத இப்போ அந்த வர்ணாசிரமத்தை பரிபாலிக்கிறது மிக மிக குறைவு இல்லையா? ஸோ பிராமணன் எதையுமே பெறாம எடுத்துரைக்க வேண்டியவன், அதே மாதிரி சத்திரியன் பிராமணனை ரட்சிக்க வேண்டியவன், வைஷ்யன் நியாயமான முறையில வியாபாரத்தை நடத்தி இந்த பொது நலத்தை கருதி அவனுடைய வியாபாரம் அமைய பெற வேண்டும். சூத்ரன் இந்த 3 பேருக்குமே உழைக்கணும். ஆனா இப்ப 4 வர்ணங்களுமே அவங்கவுங்களுடைய கடமைகளே சரியா செய்யறதே கிடையாது.
எல்லா வர்ணத்தவரும் அவ்வளவுதான். ஓகே. மேலும் அவனது பிறப்பே அவனது சமுதாய நிலையினை தீர்மானிக்கிறது என்கின்றனர் சிலர். மற்றும் சிலர் ஒருவனது முற்பிறவி குணம் மற்றும் கர்மங்களெல்லாம் அவனது பிறப்பு தீர்மானிக்கப்படுகின்றது என்றனர். இது அத்தனை முக்கியமான கருத்தன்று. ஏனெனில் இந்த ஜென்மத்தில் கூட ஒருவன் தனது குணம் மற்றும் கர்மங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆனா கண்டிப்பா அது உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பிறக்கும் பொழுது சத்துவமா இருந்தா கடைசி வரைக்குமே சத்துவம் இருக்காது இல்லையா? மரணிக்கும் பொழுது எப்படிப்பட்ட குணாதிசயத்தோடு இருந்து நாம் நீங்குகின்றோமோ, எந்த கர்மங்களை வைச்சிருக்கோமோ அதுக்கேற்றவாறுதான் அந்த குணாதிசயத்தை கொண்டுதான் நம்ம பிறப்போம். ஓகே. பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய குணம் நமக்கு கண்டிப்பாக வராது. ஓகே. ஆகையினால் அந்தன, சத்திரிய, வைசிய, சூத்திரர் என்னும் சமுதாயத்தின் 4 வகை பிரிவுகள் ஒருவனது அந்த பிரிவின் குண கர்மத்திற்கு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றனர். எஸ். அதனால நாம் என்ன செயல்படுகின்றோமோ அதற்கேற்றவாறு நாம நம்முடைய நிலை மாற்றம் பெறணும். இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதத்தில் நாரத முனிவரால் உறுதி செய்யப்படுகின்றது. குண கர்மங்களை பற்றி மாமன்னர் யுதிஷ்டருக்கு 7வது அத்தியாயத்துல படிப்போம். இது யுதிஷ்டருக்கு நாரத முனிவர் உபதேசிக்கும் பொழுது அவ்வடையாளங்களே சமுதாய பிரிவுகளுக்கு உருவாக்க வேண்டும் என்று சொல்றார். ஆக்சுவலி அதாவது அந்தன குடும்பத்தில் பிறந்த ஒருவனிடம் சூத்திரனுக்கு உண்டான அடையாளங்கள் இருந்தால் அவனை சூத்திரனாகவே கருதப்பட வேண்டும். பிறக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா செயல்படக்கூடிய விதத்தை வைத்து அவங்கள நாம அந்த கேட்டகரியில எடுத்துட்டு போகணும். அதனாலதான் நம்ம இஸ்கான் இயக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் தீவிர பக்தமாக இருந்து இல்லையா இருக்கும்பொழுது அவங்களுக்கு முதல் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், அடுத்து செகண்ட் இனிஷியேஷன் எல்லாமே கொடுப்பாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் நாம கேட்கலாம், ஆனா செகண்ட் இனிஷியேஷன் டெம்பிள்ல இருக்கக்கூடியவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க நமக்கு. ஓகே. நாம எந்த அளவுக்கு சேவையில மும்மரமா இருக்கும், எந்த அளவுக்கு நாம பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அந்த கோயில்ல இருக்கவங்களுக்கு தெரிய வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு செகண்ட் இனிஷியேஷனுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கன்ற அந்த கால் கண்டிப்பா வரும். அந்த ஒரு நிலை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அது போல ஒரு சூத்திரனிடம் அந்தனர்க்குரிய குணங்கள் இருந்தால் அவன் ஒரு அந்தணனாகவே நியமிக்கப்பட வேண்டும் இல்லையா? வர்ணாசிரமம் அமைப்பானது, ஆனா இப்ப அப்படி கிடையாது. நாம் எல்லாருமே பிறப்பினால் தான் நாம் அந்த நிலைகள்ல செயல்பட்டு இருக்கோம். இவன் சூத்திரனாக பிறந்தவன் சூத்திர குலத்திலே இருந்தாலும் அவன் என்ன பண்றான், இப்போ அரசாளனும் என்ற சத்திரிய நிலைக்கு எழுச்சி விடுகின்றான் அவன் இல்லையா? அந்த செயல் அவன் இந்த பிரபஞ்ச நன்மைக்காக ஆற்றினால் பரவாயில்லை, ஆனா அப்படி கிடையாது இல்லையா? அவனுக்கு இருக்கக்கூடிய ஆதாயத்திற்காக அவன் அத்தகைய செயல்கள். இப்ப நிகழ்றதே அதுதானே இல்லையா? தாழ்வான நிலையில இருக்கவங்கள அவங்கள கைப்பாவைகளாகும் இல்லையா மாற்றிக்கொண்டு காசு கொடுத்து அவங்கள நம்முடைய ஓட்டு இதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? இது நிகழக்கூடிய ஒன்று தான். ஸோ அது எல்லாமே மிக தவறான ஒன்று இல்லையா? அவ்வாறு மனித சமுதாயம் பிரித்து அமைக்கப்படவில்லை என்றால் அது நிறைவடையாதாக இருக்கும். எஸ். செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றவாறு அந்த வர்ணத்திற்கு அவன் சம்பந்தப்பட்டவனாக இருக்கான். அது இல்லை என்றால் அவன் ஆட்டோமேட்டிக்கலி அந்த வர்ணாசிரம தர்மம் வெற்றி பெறாது. வர்ணாசிரமாஸ்ரவாதா புருஷோன பரபுமான் விஷ்ணு ஆராத்திய பந்தா நான்யத் தோஷ காரணம். அதாவது முழுமுதற் கடவுளான விஷ்ணு வர்ணாசிரம தர்மத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கடமைகளை முறையாக நிறைவேற்றுவதன் மூலமே வழிபடுகிறார். இதை தவிர முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கு வேற வழியே கிடையாது. வர்ணாசிரம அமைப்பினாலே ஒருவன் இருத்தல் வேண்டும் இல்லையா? மனித சமுதாயத்துல அனைவரும் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்குரியவர். எல்லாருக்குமே பகவான் வெறுமனே பிராமணர்களுக்கோ இல்ல சத்திரியர்களுக்கோ அங்கேயுமே சொல்லல. இறைவன் அனைவருக்குமே சமம், அனைவராலும் வணங்கப்படக்கூடியவர் தான் இல்லையா? அதனால எங்கேயுமே அந்த மாதிரி சூத்திரர்களை வணங்கக்கூடாது, சத்திரியர்கள் மட்டும்தான் வணங்கணும் அப்படிலாம் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. இஸ் எ காமன் பர்சன். ஆனா அதை உணர்ந்து சூத்திரனா இருந்தாலும் பகவானுக்கு தொண்டு செய்தால் அவன் பிராமணனாக கருதப்படும். இன்றைய மனித சமுதாயத்திற்கு இதுதான் இறுதி லட்சியம் அல்லது வாழ்வின் நிறைவு என்பது தெரியாது. ஆனா இதுதான் இயற்கையிலே நமக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கும் இதுதான். இறைவனை வழிபடுவது ஒன்றுதான். மேலும் அந்த ஒரு ஞானமும் நமக்கு கண்டிப்பாக வரதே கிடையாது. ஏதோ ஒரு போறோம், கோயிலுக்கு வரோம், அந்த மாதிரி உண்மையிலே பக்தி எதுக்கு பண்ணறோம்னு தெரியாம தான் நம்ம பக்தி பண்ணிட்டு இருக்கோம். எனவே பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு பதிலாக மக்கள் விஷயங்களை வழிபடுவதற்கு கற்பிக்கப்படுகின்றனர் இல்லையா? இந்த தேவதை வணங்கினா நமக்கு இது ஆஸ்தி கிடைக்கும் இல்லையா? இந்த செயல்களை நாம செய்துக்கலாம்.
இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்கப்படுகிறது. சதுர்வரேண்யம் இது சதுர்வரேண்யம் சொல்றது இது சதுர்புருஷார்த்தங்கள். ஓகே, அதுக்குதான் நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஓகே, நவீன சமுதாயம் வழிகாட்டுகின்றபடி மனிதர்கள் விஷயங்களை வானளாவி கட்டிடங்கள், நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து வாகனங்கள் போன்றவற்றை உருவாக்கி கையாள்வதன் மூலம் தம்மால் நாகரிகத்துக்கு முன்னேற முடியும். அதாவது செல்வளம் பெருகிட்டா நம்ம நாகரிகமானவர்கள் அப்படிங்கிற நிலையை நம்ம வந்து பறைசாற்ற முடியாது இல்லையா? செல்வ வளமே வேறு, அதனால ஏற்பட்ட செல்வ வளத்தால் வரக்கூடிய அகங்காரத்தை விட்டுருக்கோமா இல்லையா? அந்த பண்பை நம்ம வந்து அகங்காரமற்ற நிலையை பரிபாலிக்கிறோமா? மேலும் வந்து ஒரு பக்குவமான மனசை பெற்றிருக்கிறோமா? இறை வழிபாடு பண்றோமா? இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான. ஏனென்றால் இந்நாகரிகத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வின் இறுதி லட்சியம் என்னவென்று அறியார்கள். கண்டிப்பா. ஓகே, ஸோ இலக்கு எங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க ஏன் அப்படி பிஹேவ் பண்ண போறாங்க? கிடையாது. வாழ்க்கை லட்சியம் என்பது விஷ்ணுவை அடைவதே ஆகும். விஷ்ணுவை அடைவதற்கு பதிலாக மக்கள் பௌதீக சக்தியின் புற வெளிப்பாட்டினால் சூழப்படுகின்றனர். ஆகையினால் பௌதீக முன்னேற்றம் என்பது பார்வையற்ற நிலைக்கு ஒப்பாகும். கரெக்ட் இல்லையா? அதாவது நம்ம வெறுமனை ஆன்மீகம் இல்லாம வெறுமனை பௌதீகத்துல மட்டும் நாம முன்னேற்ற பாதையில போயிட்டு இருந்தோம்னா இப்ப வேணாலும் அது அடிசறுக்கும். அது எப்படின்னா குருட்டுத்தனமான ஒரு செயல்படும் நிலை என்று சொல்லப்பட்டிருக்கு. அது அவ்வாறு செய்யும்போது நம்ம இறைவனை அடைய முடியாது. மேலும் அவர்களுக்கு இறைவனை அடைவதுதான் இலக்கு என்பதும் தெரியாது. ஓகே, இது போன்ற பௌதிக முன்னேற்றத்தின் தலைவர்களும் குருடர்களே. ஒரு குருடர் இன்னொரு குருட வழி நடத்துற மாதிரிதான். நமக்கு ஒரு பௌதிகவாதி இன்னொரு பௌதிகவாதிக்கு வழி நடத்துறாருன்னா ஒரு குருடன் இன்னொரு குருடனுக்கு வழி நடத்துகிறான் என்று அர்த்தம். இவர்களை தம்மை பின்பற்றுவோர்களை தவறான பாதையில அழைத்து செல்கின்றனர். ஆகையினால் இஸ்லோகத்தில் யத் வாச்சி எனப்படும் வேத உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதே சிறந்தது. சோ வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அது அப்படியே இவ்வுபதேசங்களின்படி ஒவ்வொருவரும் தமது அந்தணனா, சத்திரியனா, சைவிஷியனா, சூத்ரனா என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ப கல்வி கற்க வேண்டும் இல்லையா? பிராமணனா இருந்தா வேத சாஸ்திரங்கள், சத்திரியனா இருந்தா போர்க்கலை கற்கணும் இல்லையா? அந்த மாதிரி வைசியனா இருந்தா வணிகம் சம்பந்தப்பட்டது, சூத்ரனா இருந்தா என்ன பண்ணணும்? இந்த உழைக்கக்கூடியது சம்பந்தப்பட்டது எல்லாமே அவன் தெரிஞ்சுக்கணும். பிறகு அவன் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பெறும். இல்லையில் ஒட்டுமொத்த மனித சமுதாயம் குழப்பத்தில் ஆழ்ந்துவிட்டு மனித சமுதாயம் வர்ணம் மற்றும் ஆசிரம் என்று பின்பற்றினால் ஒருவனது வாழ்க்கை அது எந்த நிலையில் இருந்து போதிலும் நிச்சயம் வெற்றி குழப்பத்தில் ஆழ்ந்துவிடும். மனித சமுதாயம் வர்ணம் மற்றும் ஆசிரமம் என்று பின்பற்றினால், வர்ணாசிரமத்தை வந்து இப்ப நம்ம படிச்ச மாதிரி பின்பற்றினால் கண்டிப்பா அது வந்து வெற்றி பெறும். அந்தணர்கள் மட்டுமே மெய்யுணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுவர், சூத்திரர்களும் உயர்த்தப்படுவதில்லை என்பது தவறு. சூத்திரர்களுமே வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணாங்க, அவங்களுமே வந்து உயர்த்தப்படுவார்கள். வைசியர், சூத்ரர் என்று அனைவரும் மெய்யுணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுகின்றனர், மேலும் உயர்த்தப்படுவர். அவர்களது வாழ்க்கை வெற்றியும் அமையும். வேதங்களில் உபதேசித்துள்ள அனைத்து முழுமுதற் கடலும் அந்த தெளிவான கட்டளைகள் இது எல்லாமே இறைவனால் வகுக்கப்பட்டதுதான் இல்லையா? நம்ம அந்த சாதுர்வர்ணியம் மயா சிஷ்டம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல, அந்த ஸ்லோகம் கண்டிப்பா அனைத்துமே இறைவனால படைக்கப்பட்டது. 4.9 அது எனக்கு தெரிஞ்சு 4.9 தான் செக் பண்ணுங்க. நமது வாழ்க்கையின் சரியான பாதைகள் உறுதி செய்யப்படும். மாறாக நாம் இவ்வாறு செயல்படாது நமது வாழ்க்கை அழிவதோடு நம்பிக்கை இழப்பில் போய் முடிந்துவிடும். அதாவது நமக்கு இந்த மாதிரி இறைவனுடைய கருணையால் தான் நாம் இத்தனையுமே அந்த இதெல்லாமே செயல்படுகிறோம் என்பதை உணராமல் செயல்படுபவர்கள் வந்து இழப்பில் போய் முடிந்துவிடும் அவங்களுக்கு. உண்மையில் இக்கால மனிதர்கள் வேத உபதேசங்களை பின்பற்றாத காரணத்தினால் அவர்கள் அனைவரும் குழப்பம் உற்றிருக்கின்றனர். நிறைய கன்ஃபியூஷன்ஸ் உண்டு. ஆகையினால் பிரம்மதேவன் பிரியாவர்தனுக்கு அருளிய வாழ்க்கையின் வெற்றி இட்டு செல்லும் உண்மையான விஞ்ஞான கட்டளையினை அவரது உபதேசங்களை பின் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட உபதேசங்கள் வந்து பிரியாவர்தனுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். ஓகே, வாழ்க்கையில நாம வந்து கர்ம சந்நியாசத்தை வந்து எங்கேயுமே இந்த காலகட்டத்துல இந்த யுகத்துக்கு அது வந்து சம்பந்தப்படாது. அதனால நாம we need to act dynamically இல்லையா? ஸோ இது பகவத்கீதையிலுமே யயா சஸ்திரவிதம் திருஷ்ய வர்த்தே காம காரதாக நசா சித்திம் அவாப்னோதி நாசுகம் நாபராம் கதீம். ஓகே,
அதாவது வேதங்கள் என்னும் சாஸ்திரங்களில் உள்ள அறநெறிகளின்படி நாம் வாழவில்லை என்றால், அப்படின்னா வேத சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ 50 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அதாவது 25 ஆண்டுகள் பிரம்மச்சரியம், அது மாதிரி 50 ஆண்டுகள் பிறகு அந்த அதாவது இந்த புலனுகர்ச்சி செயல்கள் ஈடுபடாமல் இருக்கிறது இல்லையா, 75 ஆண்டுகள் பிறகு சந்நியாசம் இல்லையா, அது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து நிறைய பக்குவப்படுத்தும். ஆக்சுவலி ஃபாலோயிங் த ரெகுலேஷன்ஸ் ஆல்சோ. ஓகே, வாழ்க்கையில் நாம் வெளியே வெற்றி பெறவும் முடியாது. வாழ்க்கையின் உயர்நிலைக்கு நாம் உயர்த்தப்படுவது அல்லது மகிழ்ச்சி அடைவது என்பது கிடையாது. அதாவது வாழ்க்கையின் உயர்நிலைக்கு நாம் உயர்த்தப்படுவது அல்லது மகிழ்ச்சி அடைவது என்பது கிடையாது. எப்போனாக்கா நாம நம்முடைய அதாவது நரிப்படி நம்ம விருப்பப்படி நாம் செய்தோம்னா அது எல்லாமே இப்படிதான் அமையும். இறைவனுடைய கட்டளை பிரகாரம் ஆகும்பொழுது அனைத்துமே நன்மையை வந்து பயக்கும். மாதாஜி 4:13 மாதாஜி. சாதுர்வர்ணியம். 13. தேங்க்யூ. சாதுர்வர்ணியம் மாயா சிரேஷ்டம் குண கர்ம ச விவாகஷக தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கொஞ்சம் தள்ளியாவே வந்துடுறேன். 6:30 வந்துடு. நீங்க வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी.